என்னது நாளைக்கு மேட்ச்ல மழை விழுந்தா சிஎஸ்கேக்கு கப்பு கிடையாதா? என்னப்பா சொல்றீங்க? இப்படி குண்ட தூக்கி போடுறீங்க. இப்படிதாங்க ஒரு சில நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்த பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நாளைக்கு ஐபிஎல் ஃபைனல் நடக்க போகுது. சிஎஸ்கேவும் குஜராத்தும் மோத போறாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே எப்படியாவது சிஎஸ்கே கப்பை தட்டி தூக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்வமா இருக்காங்க. இந்த சமயத்துல நாளைக்கு மழை விழுந்தா சிஎஸ்கே கப் அடிக்கிறது சிரமமா வந்தாயிருங்க. ஈஸியா குஜராத் கப்பை வின் பண்ணிட்டு போயிருவாங்க அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன் தான் இருக்கு. என்னன்னா நாளைக்கு 7:30 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுன்னு வச்சுக்கோங்களேன். மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் போது இருந்தே மழை விடாம பேஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 9:30 மணிக்குள்ள மழை நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 9:30 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் ஓவர் மேட்ச் கண்டக்ட் பண்ணுவாங்க. எப்படி நார்மலா 20 ஓவர் நடக்குமோ அது மாதிரி 20 ஓவர் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த 9:30 அப்படின்றது 10:30 11:30 அப்படின்னு சொல்லிட்டு டிலே ஆயிட்டே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டைமுக்கு தகுந்தாப்புல ஓவர்ஸை லிமிட் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஓவர்ஸை லிமிட் பண்ணும்போது ரெண்டு டீமுமே மினிமம் 5 ஓவராவது விளையாண்டே தீரணும். அப்பனா தான் டிஎல்எஸ் முறைப்படி ரிசல்ட் கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். சரிப்பா 5 ஓவர் கூட விளையாட முடியல, அப்ப வேற எதுவும் வழி இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் ஒரே ஓவர் அட்லீஸ்ட் சூப்பர் ஓவர் மாதிரி ஒரே ஒரு ஓவர் விளையாண்டு அதுல யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு கப்பு கொடுப்பாங்க. இதுல எதுவுமே வழியிலன்னு வச்சுக்கோங்களேன், விடாம பேஞ்ச மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கு. வழியே இல்ல, ஒரு ஓவர் கூட விளையாட முடியலன்னா அப்பதான் என்ன பண்ணுவாங்கன்னா, பாயிண்ட்ஸ் டேபிள் எடுத்து பார்ப்பாங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்ல எந்த டீம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்களோ ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு கப்பை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பாயிண்ட்ஸ் டேபிள் குஜராத் தாங்க ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இது வரைக்கும் 10 மேட்ச் வின் பண்ணி 20 பாயிண்ட் எடுத்து மாசா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் 8 மேட்ச் வின் பண்ணி 16 பாயிண்ட்ல இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் போங்குப்பா, பாயிண்ட்ஸ் டேபிள வச்சு எப்படிப்பா நீங்க கப்பை கொடுப்பீங்க, ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர் மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க குஜராத்தே வீழ்த்தி நாங்க தானே ஃபர்ஸ்ட் ஃபைனலுக்கு போனோம். அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர் மேட்சை வச்சு எங்களுக்கு தானே கப்பு கொடுக்கணும், இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா, இதெல்லாம் போங்காட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருந்தே சிஎஸ்கே ஃபேன்ஸ் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் போட்டு பாயிண்ட்ஸ் டேபிள் வச்சு கப்பு கொடுக்குறீங்க, நீங்க இன்னைக்கு மழை வருதுன்னா நாளைக்கு மேட்சை தள்ளி வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே, ரிசர்வ் டே ஷெட்யூல் பண்ணிட்டு போக வேண்டியதானே. ஏன்னா பெரிய பெரிய டோர்னமெண்ட்ல அப்படிதான் நடக்கும். ஃபைனல் இந்த மாதிரி மேட்சஸ் எல்லாம் மழை வந்துச்சு அப்படின்னா ரிசர்வ் டே ஷெட்யூல் பண்ணிருப்பாங்க. இவ்வளவு ஏன் போன ஐபிஎல் அதானே ஆச்சு. ஃபைனல் அப்ப ஒருவேளை மழை விழுந்தா ரிசர்வ் டே நாங்க ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணி வச்சிருந்தீங்களே, அது மாதிரி இந்த தடவை ஐபிஎல் பண்ணி வச்சுட்டு போக வேண்டியதானே, ஏன் நீங்க இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை WTC ஃபைனல் கூடவே வரலாம், இன்னும் கொஞ்ச நாள்ல அதுவும் வரப்போகுது இல்லையா, அதனால கூட ஐபிஎல்ல ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணா அதுக்கப்புறம் அதை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்றதுக்காண்டி கூட இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாத்திருக்கலாம். இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா 2 மாசமா ஐபிஎல் விளையாண்டுட்டு இருக்கீங்க, ஒரு நாள் தள்ளி வச்சு விளையாட முடியாதாக்கும், போங்கப்பா அவங்க பேச்ச வேற எங்கிட்டாவது போய் பேசுங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் என்ன விரும்புறாங்கன்னா, எப்பா வர்ண பகவானே, இவ்வளவு நாள் மழை விழுந்ததெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு ஒரு நாள் மழை விழுகாம எப்படியாவது எங்களை காப்பாத்துப்பா, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஃபைனல் வரைக்கும் வந்துட்டோம், முதலா எப்படியாவது கொஞ்சம் கருணை காட்டுப்பா வர்ண பகவானேன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. மழை கூட வரட்டும், அதே சமயத்துல மேட்ச் ஸ்பாயில் ஆகாத மாதிரி வரணும். இப்ப எப்படி நேத்து மும்பை விசஸ் குஜராத் மேட்ச் எல்லாம் மழை விழுந்துச்சு, ஆனா மழை விழுந்தாலும் ஒரு பக்கம் மழை நின்று மேட்ச் கண்டினியூ ஆச்சு இல்லையா, அது மாதிரி மேட்சுக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லாம மழை விழுந்தா எந்த பிரச்சனையுமே இல்ல. ஒருவேளை மழை விழுந்து குஜராத்துக்கு மட்டும் கப்பை கொடுத்துட்டாங்கன்னா இதை விட அநியாயம் வேற எதுவுமே இல்லைங்க. பொறுத்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை மீட் பண்றேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.